Hi dudes, அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்களா, இது வந்து லெக்கம் ஃபால்ஸு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணார் டு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இருக்குது. இந்த இடத்து பேர் பார்த்தீங்கன்னா சட்டமுன்னார். நம்ம அந்த ஃபால்ஸோட பாலத்துக்கு மேலே தான் நின்றுட்டுருக்குறோம். ஃபால்ஸுக்கு இன்னும் ஒரு 200 மீட்டர் உள்ளே போகணும். வாங்க உள்ளே போகலாம். இதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரி பாயிண்ட்டு. முன்னாடி பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். முன்னாடியே கவுண்டர் இருக்குது. அங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா என்ட்ரி ஃபீஸு. டிக்கெட் வாங்கிட்டுருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அலோடு 8 மணிலேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. எப்போ வேணால் நம்ம வெளியே வரலாம். டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம உள்ளே போயிட்டோமா, டிக்கெட் மட்டும் செக் பண்ணிட்டு உள்ளே விட்டாங்கன்னா அவ்வளோதான். பாருங்கள், ஃபால்ஸோட தண்ணி அப்படியே வெளியே போயிட்டுருக்குது. அப்படியே நான் நின்று அந்த பாலத்தில் நின்று தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். உள்ளே ஒரு 100 மீட்டர் நடந்து போகணும். கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸி தான். வாங்க அப்படியே போகலாம். ஃபால்ஸ் பக்கத்தில் போய்ட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், பார்த்தீங்கன்னா டிக்கெட் என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா. நாங்கள் 2 பேர், நானும் என் பாப்பா வந்தோம். இடம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வரும் ஃபால்ஸ். நம்ம குளித்தோம்னா ட்ரெஸ் மாத்திரம் ரூம் அங்கே இருக்குது. ஃபால்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சண்டே இங்கே லாக்டவுன் இல்லை. அதில் கொஞ்சம் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள போலாமா காயத்ரி? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆழம்லாம் பெருசாக ஒன்றுமே கிடையாதுங்க. ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பழம் வர நினைக்கிறேன். அதனால் எல்லாருமே வந்து அழகாக ஜாலியாக குளிக்கிறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குது. டியூட்ஸ், இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அங்கே பாருங்கள் ஃபால்ஸில் அந்த தண்ணி வந்துட்டு இருக்குது. எல்லாம் லேடிஸு, ஜென்ஸு, குழந்தைங்க எல்லாமே குளிச்சிட்ருக்குறாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. ஜாலியாக வந்து அழகாக குளிக்கலாம். அந்த இடத்துக்கு தண்ணி பாருங்க செமையாக வந்துட்டு இருக்குது. அவ்வளோ தண்ணி பாருங்கள், நீங்களே பாருங்கள் அவ்வளோ கிளியராக இருக்குன்ட்டு. எல்லாம் ஜாலியாக விளையாண்டுருக்குறாங்க. அங்கே இன்னும் கொஞ்சம் நான் கிட்ட போகிறேன், பார்க்கலாம்.
லெக்கம் ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். மறக்காமல் உங்கள் சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுவது உங்கள் அர்ஜுன். மிஸ்டர் 39 சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.